Hi friends, welcome to Express Cooking. இன்னைக்கு நம்ம சாக்லேட் கேக் தாங்க பார்க்க போறோம். இது ரொம்பவே ஈஸியா, ரொம்பவே குயிக்காவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவனை நம்ம ப்ரீஹீட் பண்ணிடலாம். பேக் மோட கிளிக் பண்ணிட்டு 350 டிகிரி ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். பேக்கிங் ட்ரே எடுத்துருக்கிறேன். இதில் தான் நான் இன்றைக்கி பேக் பண்ண போகிறேன் கேக்கை. அதுக்கு நான் பட்டரை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அதை லைட்டாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே வைக்கிறதுக்காக வேண்டி பட்டர் பேப்பர் எடுத்துருக்கிறேன். பட்டர் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் மைதாவை கூட தூவிக்கலாம் மேலே. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சலிச்சு எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு நான் இந்த ஜல்லடையை எடுத்துருக்கிறேன். 1 கப் மைதா, 1/2 கப் கொக்கோ பவுடர், 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். 1 கப் சர்க்கரை, 1/4 கப் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் இருந்ததுன்னா பட்டரை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 கப், 1/2 கப் பால், லைட் சூடான 1/2 கப் தண்ணி, 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணணும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணுங்கள். சர்க்கரை முட்டை எல்லாமே நல்லா கரையணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பீட் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, பாதி பாதியாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தோடையும் சேர்ற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி மிச்சம் இருந்த மாவையும் சேர்த்துடலாம். ஒட்டி இருக்க மாவெல்லாம் இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து விடுங்க. எடுத்து வச்சிருந்த பேக்கிங் ட்ரேல இதை ஊற்றிடலாம். இப்போ அவனும் ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இதை எடுத்து அவனில் வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு 350 டிகிரியில் 30 நிமிஷம் வச்சிடலாம். 30 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்றத. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்க மாதிரி தெரியும். உள்ளே சில நேரத்தில் வேகாமல் இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி டூத்பீக்கை வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒட்டவே இல்லை, ரெடி ஆயிடுச்சு. உடனே கட் பண்ணிடக்கூடாது. 15 நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்றத. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக கத்தியால் எடுத்து விடுங்க. பிளேட்டை இந்த மாதிரி மேலே மூடிட்டு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு கேக் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்துடும். பட்டர் பேப்பரை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய, குயிக்காக செய்யக்கூடிய சாக்லேட் கேக் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ஜாய் குக்கிங். தேங்க்யூ.